Fourth prophecy. හතරවෙනි අනාගත වාක්‍ය. Many of biblical prophecies will start and also fulfill. அநேக வேதத்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் මේ බයිබලයේ ලියා තිබෙනා වූ බොහෝ අනාගත වාක්‍ය. கடைசி கால apocalyptic prophecies, கடைசி கால தீர்க்க தரிசனங்கள் අවසාන කාලයේ පිළිබඳ තිබෙනා වූ අනාගත වාක්‍ය. அநேகம் நேரடியாக உங்கள் கண் முன்பாக ஆரம்பிப்பதையும் நடப்பதையும் காண்பீர்கள். சில தீர்க்க தரிசனங்கள் வருட முடிவுக்குள்ளே 100க்கு 80%, 90%, சிலவைகள் 100% முடிவதையும் காண்பீர்கள். ඒ අවසාන කාලයේ පිළිබඳ අනාගත වාක්‍ය වලින් බොහෝමයක් ඔබ දකින්න ඔබට ලැබෙනවා, ඔබට අසන්නට ලැබෙනවා. ඒකෙන් 180ක් පමණ ලබන වසරේ අවසන් වෙන්න කලින් සිදුවෙන්න නියමිතව තිබෙනවා. ஏனென்றால் 2027ஆம் ஆண்டு මක්නිසාද 2027 වෙනි අවුරුද්ද சேட்டானிக் எஜெண்டா, சாத்தானை நமஸ்காரம் செய்கிறவர்களுடைய குறிப்புகள், இந்த வருஷத்திலே நாம் என்னென்ன செய்வோம், இந்த வருஷத்தில் எதை எதை செய்ய போகிறோம் என்று அவர்கள் ஒரு குறிப்பு வைத்து செயல்படுகிறார்கள். එයා සාතනික නමස්කාර කරන අය සමහර සැලසුම් අදලා මේ අවුරුද්දේ මොකක්ද අපි කරන්න යන්නේ, ලබන අවුරුද්දේ මොකක්ද අපි කරන්න යන්නේ කියලා සැලසුම් සාගතවුන් වැඩ කරගෙන அதிலே ඉන්නවා. சிலவைகள் தான் இந்த 12-15 வருடம் நடந்தது. ඒකෙන් සමහර දේවල් තමයි මේ පසුගිය අවුරුදු 12ක් 15ක් අතර සිදු වුණු දේවල්. அரசியல்வாதிகளை விபச்சாரத்துக்குள்ளே விழச் செய்து දේශපාලන நாயකයන්ව වෛශ්‍යාකමේ පාපයට அவர்கள் மூலம் சமலிங்க சட்டங்களை கொண்டு வந்து ඒ අය කරනකොටගෙන සමලිංගික නීති රීති ஒரு ගෙනල්ලා அரசியல்வாதி ஒரு இன்னொருவருடைய உரிமைக்காக போராடலாம். තවත් කෙනෙකුගේ අයිතිවාසිකම් වෙනුවෙන් සටන් කරන්න சில පුළුවන්. பிரச்சனை கஷ்டம் வந்தா அவன் வித்ட்ரா பண்ணிடுவான், தாண்டி போயிடுவான். සමහර ප්‍රශ්න ගැටලු ආවොත් එතින් ඕන් පැනලා ஆனால் යනවා. குறிய ஒரு பிரச்சனை என்று வந்தால் அவன் கடைசி மட்டும் போராடுவான். නමුත් ඒක තමන්ගේ ප්‍රශ්නයක් නව අන්තිම දක්වා ඒ වෙනුවෙන් පොරබදිනවා. இதைதான் பிசாசு இந்த சில காலங்கள் செய்ய வைத்தான். මේක තමයි ටික කාලයක් යක්ෂයා කරන්නට සලසලා තිබෙන්නේ. ஒவ்வொரு பார்லிமெண்டிலும் குறைந்தது 3-5 கே நபர்களும் லெஸ்பியன் நபர்களும் உள்ளே வர வைத்தான். ඒ වගේම සෑම පාර්ලිමේන්තුවකම 2-3 දෙනෙක් ගේ විවාහ කරන ඒ වගේ ලෙස්බියන් වගේ අය ඇතුළට එන්නට සැලසුවා. அப்பொழுது அவர்கள் அந்த உரிமைக்காக போராடுவார்கள். ඒ විට අය තමාගේ අයිතිවාසිකම් වෙනුවෙන් ඕන සටන් இந்த වදිනවා. LGBTQA என்று என்ன சொல்லுகிறார்கள்? LGBTQA කියන එකේ තේරුම அதுக்குள்ளே මොකක්ද? பிளஸ் என்று போடுகிறார்கள். என்ன இவ்வளவு கேவலம்! ඒකේ ප්ලස් කියලා ධන ලකුණකුත් குழந்தை பிள்ளைகளையும் கெடுக்கலாம். බලන්න මේ කුඩා උපදිච්ච දරුවන්ව පවා විනාශ කරන්න පුළුවන්. குழந்தை பிள்ளைகளை சரீர உறவுக்கு பாவிக்கலாம். குழந்தைகளை මේ කුඩා දරුවන්ව බිලිඳන්ව ශාරීරික සම්බන්ධකම් වෙනුවෙන් පාවිච්චි කරන්න පුළුවන්. சட்டமா அல்லது சாத்தானுடைய கிரியையா என்று இன்னும் இந்த மூட ஜனங்கள் அறியாமல் இருக்கிறார்களே உலகத்திலே. මේක ඇත්තටම නීතියක්ද නැත්නම් සාතනික ක්‍රියාවක්ද කියලා ලෝකේ මිනිසු මෝඩ මිනිසු තවත් දන්නේ இதை නැති. எதிர்க்க வேண்டுமே, எங்களால் முடிந்த மட்டும் எதிர்ப்போம், நிறுத்த முடியாது. கடைசி காலம் இச்சைக்கு ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் காத்துக்கொள்ளுங்கள். නමුත් මේවා අපිට නවත්තන්න බැරි වුණත් මේවට අපි විරුද්ධ වෙන්න ඕනේ. අන්තිම කාලයේ තෘෂ්ණාවල් වැඩි වෙලා තිබෙනවා. දරුවන් සහ පවුල් අපි ආරක්ෂා කර ගන්නට